அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு சென்னை ஹோம் சர்வீசஸ் திரு வெற்றிவேல் அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். ரெஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங் புக் வெளியீடு பண்ணியிருந்தாங்க. அதனுடைய சில விளக்கங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அந்த புக்கு எதுக்கெல்லாம் பயனுள்ளதா இருக்குது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார். வணக்கம் சார். இந்த புத்தகத்துல ரொம்ப பிடிச்ச பகுதின்னு சொல்ல போனா எதுன்னு சொல்லுவீங்க சார்? இந்த புத்தகத்துல எனக்கு பாத்தீங்கன்னா இன்வெர்டர் பகுதி ரொம்ப பிடிச்சிருக்கு. அது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி இன்வெர்டர் கிளாஸ் நான் போயிருக்கேன். அப்படின்னா இந்த புக்ல நல்லா சொல்ல முடியும். இன்வெர்டர் கிளாஸ் பத்தி நான் ஓடிச்சேன். படிக்கும்போது சொல்லி தரமா நல்லா தெரியும், படிக்கும்போது நல்லா தெரியும், எனக்கு ஐடியாவே இல்லை. பட் உண்மையிலேயே நான் படிக்கும்போது உண்மையிலே ஒரு ஆசிரியர் பக்கத்துல இருந்தா எப்படி சொல்லி கொடுப்பாங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப நுணுக்கமாகவும் நம்ம புரிஞ்சுக்கூட தமிழ் போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு புக்கு சார். நீங்க படித்த இன்வெர்டர் பகுதியை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார். இந்த இன்வெர்டர் பகுதியில் நான் படிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா BLDC மோட்டார் அதை பற்றி ரொம்ப தெளிவாக போட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேரியபிள் ஸ்பீடு கம்ப்ரஸர் அதை பற்றி தெளிவாக போட்டுருந்தாங்க. எப்படி செக் பண்ணுறதுன்னு போட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்சார்ஸ் பற்றி, எல்லா சென்சாரை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக போட்டுருந்தாங்க. ரொம்ப பிடிச்சது சென்சாரை பற்றி. இப்போ நாங்கள் சைடில் போகும்போது சென்சார் எங்களுக்கு சரியாக தெரிய மாட்டேது. அது ரொம்ப டீட்டெயிலாகவே ப்ராக்டிக்கலாகவே போட்டுருந்தாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது எங்களுக்கு. அதுக்கப்புறம் பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்வெர்டர் ஏசியை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு எரர் கூட எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கலாம், கண்டுபிடிச்ச எரர் கூட எப்படி சால்வ் பண்ணலாம்ன்றது இந்த புக்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். இன்வெர்டர் எனக்கு கிளாஸ் போயிருந்தாலும் பட் இந்த புக்கு எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா கிளாஸ் போய் மறந்துடுவேன். இந்த புக்கு அப்பப்போ கையில் இருந்தாலும் எடுத்து என்னால் ஈஸியாக பார்க்க முடியுது. மிக்க நன்றி சார். இந்த புக்கை படிக்கிறதுனால சர்வீஸ் இன்ஜினியர்ஸுக்கெல்லாம் என்ன மாதிரியான லாபங்கள் இருக்குது, அதை கொஞ்சம் விளக்கம் கொடுங்க சார். சர்வீஸ் இன்ஜினியருக்கு என்ன இதில் பயன் கேட்டிங்கன்னா, மெயினாக வருஷமா தொழில் பண்ணியிருப்போம், இல்லைன்னு சொல்லலை. தொழில் பண்ணுறதை நம்ம தெரிஞ்ச விதத்தில் நம்ம பண்ணியிருப்போம். இல்லை கரெக்டான ப்ராக்டிக்கல் நம்ம யாருமே பண்ணுறது கிடையாது. பட் இந்த புக்கில் நிறைய விஷயம் நம்ம படிக்கும்போது எனக்கே இப்போ டவுட் வரும்போது என்ன பண்ணுறேன், அதை எடுத்து கரண்டி பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் வருஷமா தொழில் பண்ணுறேன், 10-15 வருஷமா தொழில் பண்ணாலும் பட் பல தவறுகளை பண்ணிருக்குன்னு சொல்லி இந்த புக்கை படிச்சு பாருங்க எனக்கே தெரியுது. நிறையா இந்த புக்கால தொழில நஷ்டம் இல்லாமல் செய்ய முடியுன்ற மட்டும் எனக்கு கண்டிப்பாக தெரியுது. இதுதான் சார் இந்த புக்கோட லாபமே. உங்களை சந்திச்சதுக்கு ரொம்ப நன்றி சார். மிக்க நன்றி சார்.